ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஓவன் இல்லாமல் பீட்டர் இல்லாமல் ஸ்பாஞ்ச் கேக் எப்படி குக்கரில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி 1 கப் மைதா எடுத்திருக்கேன். இன்றைக்கி எல்லாமே நான் கப் மெஷர்மெண்ட்டே சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன் 1 கப்புங்கிறது எவ்வளோ கிராம்ஸ் அப்படின்ட்டு. நல்லா சளிச்சிட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். என்னோடய இன்ஸ்டா பேஜ் கலைக்களஞ்சியம் தாரணி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது சுகர் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்துட்டோமோ அதில் 1/2 கப் சுகர் எடுத்துட்டேன். இந்த சுகர் வந்து நல்லா நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு 2 எக்கு ஆட் பண்ணிக்கலாம். எக்கை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் வந்து இன்றைக்கி 1 கப் மைதாக்கு 1/2 கப் ஆயில் வந்து நான் எடுத்திருக்கேன். ஆயில் வந்து உடனே ஊற்றி எல்லாமே அரைச்சிட வேண்டாம். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை நல்லா பிளெண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சுகர் ஆயில் எக் இது எல்லாமே நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிளெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம சளிச்சு வச்சுருக்க மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். உடனே எல்லாமே சேர்த்திட வேண்டாம். ஆட் பண்ணிவிட்டு கிளாக் வைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கி சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஸ்பாஞ்சி கேக் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ மீதி இருக்க நம்ம மைதா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து 1/2 கப் நான் எடுத்திருக்கேன். நம்ம 1/2 கப் ஆயில் எடுத்தோம்ல அதே அளவு நம்ம பாலும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 ட்ராப் அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்திக்கிறேன், நெய் சேர்த்திக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கலந்ததுக்கப்புறமா நான் நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து கேஷ்யூ நட்ஸு, பாதாம் அது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பிஸ்தா அது போல் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆயில் ப்ரஷ் எடுத்துகிட்டு நெய் அதில் நல்லா தடவிட்டு பாத்திரத்தில் உள்ள எல்லாமே அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதே போல் மைதா மாவு இருக்கு இல்லையா, அதையும் பாத்திரத்தில் உள்ள எல்லா சைடுமே நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இந்த சில்வர் பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ குக்கர் வந்து ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிவிட்டு கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து 1 இன்ச் அளவு கொட்டிட்டு அதை நல்லா எல்லா சைடுமே படுற மாதிரி பரப்பி விட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க பேட்டரை வந்து அதில் வச்சிடலாம். நம்ம வந்து குக்கருடைய லிட்டு வந்து உள்ளே இருக்க கேஸ்கட் அப்புறமா விசில் இதெல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் வைக்கணும். இது போல் சென்டராக வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 40லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வந்து இது நல்லா பேக் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல பேக் ஆகிடுச்சான்னு செக் பண்ண நைஃப் இல்லைனா லாங்காக இருக்க ஏதாவது கிச்சன் ஐட்டம்ஸ் வச்சு உள்ளே குத்தி பார்த்தோம் அப்படின்னா பேட்டர் எதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கேக் நல்லா பேக் ஆகிட்டு மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம அதை கட் பண்ணிடலாம். சாஃப்டான வெனிலா கேக் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.